டேங்க் தண்ணி தீர்ற வரைக்கும் வந்துட்டே இருக்கும். ஆன் பண்ண 30 செகண்ட்ல சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஓகேங்களா? 10 செகண்ட்லேயே சூடாயிடும். 380 ரூபா இதோட விலை. வணக்கம். வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணசேகரன். SwotEnterprises ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்கிறது. நமக்கு ஸ்வாட் அப்படிங்கிறது ஈரோடில் ஒரே ஒரு பிரான்ச் தான், வேறு இடத்துல பிரான்ச்சஸ் இல்லை. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பார்க்குறது இப்போ வந்து ரெய்னிங் சீசன் ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சிடுச்சு. மழை காலம் வந்துடுச்சு. ஒரு மழை காலம் வந்துடுச்சு அப்படின்னா ஒரு வாட்டர் ஹீட்டர்னா நீங்கள் வந்து ஒரு 8000 10,000 அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ நம்மளுடைய வாட்டர் ஏன் சார் அது கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்க? ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் இருக்கும். நம்மகிட்ட இருக்கிறது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். இன்ஸ்டன்ட்டா போட்ட உடனே சுடுதண்ணி. இந்த மாதிரி பண்றதுனால கரண்ட் பில் அதிகமாகுமா? அந்த மாதிரி ஒரு டவுட். இல்ல நார்மலா நீ எந்த வாட்டர் ஹீட்டர் எடுத்தா ஆல்மோஸ்ட் எல்லாம் ஒண்ணா தான் வரும். நம்மளது 1 லிட்டருங்கிறதுல கொஞ்சம் கம்மி இருக்கும், அவ்வளவுதான். பெரிய வித்தியாசம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வந்து கம்மியா வந்து இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து வாங்க சார் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். எங்களுடைய சன் வாட்டர் ஹீட்டரை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாங்க 19 வருஷமா இந்த ஃபீல்டுல ஒரு நல்ல குட்வில்லோட கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி ட்ரஸ்ட் இருக்குது. இதுல டூப்ளிகேட் மட்டும் 15 பேர் இருக்காங்க. ஓகேங்களா சார்? எப்படி சார் ஒரிஜினல் டூப்ளிகேட் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஓகே, சோ நீங்க தான் as ஒரு கஸ்டமர் தான் அவேர்னஸோட அதை வந்து பார்க்கணும். எனக்கு சன்னுங்கிறது எந்த முன்பின்னாடி எந்த மார்க்கும் இல்ல, ரெஜிஸ்டர்ட் மார்க்கோட இருக்கிற சன். இதுக்கு தான் நான் சொன்னேன் மொபைல் நம்பரை ஃபாலோ பண்ணிடுங்க, செக் பண்ணுங்க. 14 வருஷமா ஒரு மொபைல் நம்பரை ஒருத்தர் வச்சிருக்கிறாரு அப்படின்னா எவ்வளவோ காலங்கள் சூழ்நிலைகள் மாறலாம். அது என்னன்னா அதுல இருந்து எங்களுக்கு பிசினஸ் கிடைக்குது, நாங்க நல்ல சர்வீஸ் கொடுக்குறோங்கிறதுக்காக. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா என்னால எவ்வளோ என்னோட ட்ரஸ்ட், நீங்க பயப்பட வேண்டாம், நல்லதுதான் காட்டுறதுக்காக தான், மிகைப்படுத்தி பேசுறதுக்காக வந்து இல்ல. இதை நீங்க எங்க வேணாலும் ஈஸியா எடுத்துட்டு போகலாம். இது ஜஸ்ட் ஒரு ஆணி அடிச்சு மாட்டினாவே போதும். நம்ம ஒரு நாள் டிராவல் போறோம்னா அங்கேயே எடுத்துட்டு போய் அங்கேயே வச்சுக்கலாம். ஆன் பண்ண 30 செகண்ட்ல சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? 30 செகண்ட்ல சுடு தண்ணி உங்க டேங்க் தண்ணி தீர்ற வரைக்கும் வந்துட்டே இருக்கும். இதுல வந்து 2 மாடல் இருக்குங்க. ஓகே, இது வந்து நார்மல்னு சொல்லுவோம், இது வந்து எம்சிபி மாடல்னு சொல்லுவோம். இந்த எம்சிபி தெரியணுங்க, எம்சிபி மாடல். இந்த 2 மாடல் இருக்கு. சார் என்ன வித்தியாசம் சார்? இதோட விலை 2380 ரூபா, இதோட விலை 2680 ரூபா. அப்ப டிஃபரன்ஸ் அமௌண்ட் இதுக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 300 ரூபாய் சேர்த்து வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல சைடுல ஒரு பாக்ஸ் 25 ஆம்ஸ் எம்சிபி. இந்த எம்சிபி உங்களுக்கு யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னம்னா, எனக்கு பாத்ரூமுக்கு வெளியில சுவிட்ச் இருக்குது, உள்ள சுவிட்ச் இல்லைன்னா அப்போ ஒரு பக்கெட் ரொம்ப அப்புறம் குளிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போய் குளிச்சுட்டு இருப்பாங்க. தண்ணி பத்தலைன்னா யாரோ ஒருத்தர் ஹெல்ப்பை கேட்பாங்க, வந்து ஆன் பண்ணுங்கப்பா. பட் உள்ளுக்கு வெளியில ஆன்ல இருந்தாலும் உள்ள ஆன் ஆஃப் பண்ணலாம். அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ சுவிட்ச் யூசஸ்ங்கிறது இதுல வந்து கரெக்டா இருக்கும். இது வந்து எனக்கு பாத்ரூம்குள்ளேயே சுவிட்ச் இருக்குன்னா நீங்க இதை வந்து வாங்கிக்கலாம். நீங்க கொடுக்குற 2680 ரூபாயா இருக்கட்டும், 380 ரூபாயா இருக்கட்டும், நாங்க கொடுக்கறது 7 வருஷம் கேரண்டி. 7 வருஷம் கேரண்டி. புரிஞ்சுங்களா? நீங்க நார்மலா நீங்க 50,000 ரூபாய்க்கு வாங்கினாலோ 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாலோ வாட்டர் ஹீட்டர் கொடுக்குறவங்க எல்லாருமே 7 வருஷம் தான் கொடுக்குறாங்க. அப்ப அவங்கள விட நாங்க எந்த விதத்திலையும் குவாலிட்டியில குறைஞ்சவங்க இல்லைங்கிறதுக்காக தான் இந்த 7 வருஷத்தை நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த 7 வருஷத்தை 2+5 2 வருஷம் உள்ள இருக்க காயிலுக்கும் 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸுமா கொடுக்குறோம். அதுலேயும் உங்களுக்கு ஒரு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, சர்வீஸ்ன்னு வந்தங்க சர்வீஸ் சார்ஜஸ் 200 100 300 இப்படி எல்லாம் வாங்க வேண்டாம். லைஃப் லாங் உங்களுக்கு ஸ்பேர் மாத்தினா காசு வாங்கல, சர்வீஸ் சார்ஜஸ்னு ₹1 வாங்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டபிளாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ ஆதரவு இருக்குங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். சார் இப்போ இதை ஃபிட் பண்ணுறதுக்கான விஷயம் எப்படி சார்? ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்களே எளிமையான முறையில் மாட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து சொல்லியிருந்தது. ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆணி இல்லைங்களா? ஆமாங்க சார். ஸோ இதில் ஜஸ்ட் நான் இப்போ மாட்டுறேன். ஓகே ரைட். விவர்ஸ், நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணுறவங்களா இருந்துச்சு அப்படின்னா யூடியூப்பை பார்த்துட்டு தான் நான் வாங்குறேன்னா நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இப்போ இது எம்டியாக இருக்குது, காலியாக இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல கரண்ட்டில் கொண்டு போட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு அப்புறம் மெதுவாக தண்ணியை திறந்து விடலான்னு வருவாங்க. சுவிட்சை ஆன் பண்ணி சுவிட்சிலேருந்து கை எடுக்கிறதுக்குள்ளேயே இந்த எலமெண்ட் ஃபெயிலியர் ஆகிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எம்டியா இருக்கு. சாதாரணமா நீங்க ஒரு குக்கரை கொண்டு போய் வெறும் குக்கரை அடுப்புல வச்சுட்டு போனீங்கன்னா என்ன ஆகுங்க? அது குக்கரோட மிஸ்டேக் கிடையாது, நம்மளோட மிஸ்டேக். அது பேசிக்கா அதோட அவேர்னஸ் உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக சொல்றேன் நான். ஸோ இப்போ எம்டியா இருக்கு பாருங்க. இப்போ நான் என்ன பண்றேன்னா பிளக் நீங்க அப்படியே சைடில் எடுங்க, கையில் பாருங்க. இப்போ பாருங்க, இது இப்படி செய்யுங்க, நான் என்ன செய்யறனோ அந்த மாதிரி செய்யுங்க, அவ்வளவுதான். இது வந்து முதல் முறை மட்டும்தான், ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா இப்போ தண்ணி திறக்கிறேன் நான். தண்ணி திறந்துட்டு இது வழியா ஃபியூ டிராப்ஸ் வெளியே வரணும், அப்புறம் தான் ஃப்ளக்கே போடணும். தண்ணி திறந்த உடனே கூட போகக்கூடாது. ஏன்னா இப்போ லோட் ஆகிட்டு இருக்கு பாருங்க. லோட் ஆனால் இது உள்ள ஓவர் ஃப்ளை வெளியில் வரணும். இது ஓகே, இப்போ ஆக்டிவேட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணியோட ஸ்பீடை குறைச்சி விட்ருங்க, நீங்கள் குறைச்சி விட்டுட்டு கொண்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை கரண்ட்டில் வந்து ப்ளக்இன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃப்ளக்கில் வந்து 16 ஆம்ஸ் ஃப்ளக்குன்னு சொல்லுவாங்க. சிங்கிள் ஃபேஸ் தான். இதில் போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணணும். சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இங்கே ஆன் பண்ணோம் அப்படின்னோம்னா இங்கே வெளிச்சம் அதிகமாக இருக்குல்ல, கை வச்சு காட்டுறேன், தெரியுதான்னு பாரு. க்ரீன் லைட் ஆன் ஆகிடுச்சிங்களா?
இப்போ உங்களுக்கு டைமிங் ஆன் ஆகிடும் ஓகேங்களா. மேலே டைமிங் ஆன் ஆகும் பார்த்துக்கலாம். இதுலேருந்து 30 செகண்டில் எதனால் நான் இப்படி ஸ்லோவாக வச்சுருக்கிறேன்னா இதுக்கு ஒரு அவகாசம். மேபி நம்ம வந்து நவம்பர் டிசம்பரில் வந்து பனி நேரத்தில் நைட்டு ஃபுல்லாக டேங்க் கூலிங்காக இருக்கும். அப்போ நீங்கள் ஃபுல் ஃபோர்ஸாக தண்ணியை திறந்து சுவிட்ச் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு அவகாசம் கிடைக்காது. போயிட்டு அப்போ அந்த எலமெண்ட் மேலே மோதி வரதுக்கு ஒரு 30 செகண்ட் தண்ணி வந்து டெட் ஸ்லோவாக வச்சுருக்கோம். இப்போ நான் இந்த மாதிரி ஸ்லோவில் தண்ணி தொட்டு பாருங்க சூடாகிடுச்சு ஓகேங்களா. 10 செகண்ட்லேயே சூடாகிடுச்சு. உண்மையாகவே சூடாயிடுச்சு. ஓகே நீங்கள் அவர் சொல்கிறதும் கூட நீங்கள் நல்லா இந்த இடத்த காட்டிக்கிட்டே இருங்க தம்பி. இந்த இடத்துல ஸ்டீம் வர்றது மேபி வெளிச்சம் அதிகமாக இருக்குது தெரியுதாங்கிறத பார்க்கலாம். நம்ம இவ்வளோ நேரம் ஸ்லோ வைக்க வேண்டாம், திறந்து விட்றலாம். பட் உங்களுக்கு ஸ்டீம் வருதான்னு காட்டுறதுக்காக தான் நான் ஸ்லோ பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா 30 செகண்டில் சுடு தண்ணி ஸ்டீம் வருது பாருங்க. இந்த இடத்துல ஸ்டீம் வருது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. கேமராவில் தெரியுமான்னு தெரியல, வெளிச்சம் அதிகமாக இருக்கனால தெரியல உங்களுக்கு. ரெண்டாவது தண்ணியோட ஸ்பீடு வந்து இந்த அளவுக்கு நீங்கள் திறந்து விட்றலாம் ஓகேங்களா. இப்படி திறந்து விட்டுட்டீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 3 லிட்டர் மேனி. இப்போ தொட்டு பாருங்க தண்ணி எவ்வளோ சூடாக வருது. அப்பா நல்லா சூடு வருது உங்களுக்கு வந்து ரொம்ப சூடாக. ரெண்டாவது இப்போ பாருங்க என்னை காட்டுங்க. நான் என்னோட செப்பலை ரிமூவ் பண்ணிட்டேன். டைல்ஸில் ஈரத்தில் தான் நிற்கிறேன். பயப்பட வேண்டாம். ஹீட்டரை திறந்துட்டோ இல்லை இதில் கை வச்சாவோ ஏதாவது நமக்கு ஷாக் அடிக்குமா அப்படிங்கிற பயம்லாம் வந்து கிடையாது. ஒருவேளை இந்த சூடு அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேகமாக திறந்து விடுங்க. அதாவது வாட்டரோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண அதோட டெம்பரேச்சர் லெவல் டிக்ரீஸ் ஆகும், குறையும். ஓகேங்களா. வாட்டரை வந்து அதிகப்படுத்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் குறைஞ்சிக்கும் உங்களுக்கு. ஸோ தண்ணியோட அளவு அதிகப்படுத்திங்கன்னா சூடு குறையும், தண்ணியோட அளவு குறைச்சிங்கன்னா சூடு அதிகமாகும். இதுதான் இதோட வித்தியாசம் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இப்போ நான் குளிச்சுட்டு இருக்கு. இப்போ நீங்கள் தண்ணி திறந்து விட்டுருக்கீங்க. மேபி நீங்கள் யாராவது ஒரு கெஸ்ட் ஃபோன் அடிக்கிறாங்க வெளியே போகிறேன். ஏன்னா ஒரு பக்கெட் ரொம்ப 2-4 நிமிஷம் ஆகும். இப்போ நான் டேப்பை க்ளோஸ் பண்ணிடுறேன் ஓகேங்களா. இல்லை மேபி டேங்கில் தண்ணி. இப்போ மிஷின் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். இதுக்குள்ளே தண்ணி இருந்துச்சுன்னா சேஃப். இதோட தண்ணியோட அளவு கம்மி இருந்துச்சுன்னா ஆகாது. இருங்க வர இப்போ க்ரீன் தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது எப்போ மேக்ஸிமம் டெம்பரேச்சர் ரீச் ஆகுதோ அப்போ தான் கட் ஆஃப் ஆகும். அப்போ ரெட் லைட் எரி. இப்போ நல்லா ஜூம் பண்ணி இந்த இடத்த காட்டுங்க. ஸ்டீம் வருதான்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்க வருது சார். அது கண்டிப்பாக தெரியுமா? அதில் தெரியுதா ப்ரோ? நல்லா பாருங்க. இந்த இடத்துல இங்கே பாரு நல்லா வரும் பாருங்க. நல்லாவே கொதிக்குது. உள்ள சைடில் கை வைங்க. இல்லை சைடில் பாடி இப்படி ஸ்டீம் நல்லா வருது பாருங்க. இல்ல பாடி கொதிக்கிறது தெரியும். இங்க வருது. இங்க ரெட் லைட் வந்துருச்சு பாருங்க. மேல ரெட் லைட் வந்துருச்சு. இங்க சூடு தெரிஞ்சிருக்கு. ஓகே மேல ரெட் லைட் வந்துருச்சு பாத்தீங்களா. ஸோ கட் ஆஃப் தெர்மால் கட் ஆஃப் இருக்கிறதுனால சேஃப் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான். மேபி இந்த மாதிரி ரெட் லைட் வந்துச்சுன்னா உடனே நீங்கள் வந்து தண்ணியை திறந்து விட்டுட்டு இல்லை உங்களுக்கு எப்போ இப்போ ஏன்னா இப்போ கரண்ட்டே நிறுத்திடுச்சு. பயப்பட வேண்டாம். வீட்டையே பூட்டிட்டு போனீங்கன்னாலும் பரவாயில்ல. கரண்ட் போயிட்டு எத்தனை தடவை வந்தாலும் அது ஆன் ஆகாது. ஓகேங்களா. இந்த பட்டனை நீங்கள் மேனுவலாக அமுத்துனா மட்டும்தான் மறுபடியும் இப்போவும் ரெட்டு தாங்க எரிஞ்சிட்டு இருக்கு. க்ரீன் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நான் ஆமாம் இப்போ பழைய சுடு தண்ணி வந்துட்டு இருக்கு. இப்போ இது அமுத்துற பாருங்க. இப்போ க்ரீனுக்கு மாறிடுச்சு. ஓகே சார். ஓகேங்களா. இவ்வளோ தான் இதோட மெத்தடு. ரொம்ப சூப்பராக பண்ணி காமிச்சிங்க. நான் நம்பவே இல்லை அவ்வளோ சீக்கிரமாக வந்து சூடாகும்னு சொல்லிட்டு. ஆனால் சூடு ஆகிடுச்சு. சார் இப்போ நான் வாங்கணும், ரொம்ப லாங்கில் இருக்கேன், எப்படி சார் வாங்குறது? ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் எங்ககிட்ட நிறைய பொருள் இருக்குது. தெளிவாக சொல்கிறேன். இந்த ஒரே ஒரு சன் வாட்டர் ஹீட்டருக்கு மட்டும் கொரியர் செலவு எங்களுடையது. இது ஃப்ரீயாக நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சிருவோம். ஓகே சார். எப்பவுமே கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் பணம் என்றைக்குமே மோசம் போகாது. அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்புங்க, உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே 19 வருஷமாக இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். வீடு தேடி வந்துடும். உங்களுக்கு வாரண்டி இருக்குது. யூஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கண்டிப்பாக யூஸ் பண்ணவங்க, ஆல்ரெடி யூஸ் பண்ணவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களும் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் உங்களோட ரிவ்யூவை. இன்னும் 4 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.